தருமபுரி மாவட்டத்தில் நடைபெறவுள்ள நகர்ப்புற உள்ளாட்சி சாதாரண தேர்தல் 2022 முன்னிட்டு தருமபுரி நகராட்சி மற்றும் 10 பேரூராட்சிகளில் மொத்தம் 801 வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். மாவட்ட தேர்தல் அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி திவ்யதர்ஷினி அவர்கள் தகவல். இதுகுறித்து மாவட்ட தேர்தல் அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி திவ்யதர்ஷினி அவர்கள் தெரிவித்ததாவது, தருமபுரி மாவட்டத்தில் நடைபெறவுள்ள நகர்ப்புற உள்ளாட்சி சாதாரண தேர்தலை முன்னிட்டு தருமபுரி நகராட்சி மற்றும் 10 பேரூராட்சிகளில் இறுதி நாளான கடந்த 4/2/2022 அன்று வரை மொத்தம் 1094 வேட்பு மனுக்கள் பெறப்பட்டன. இதில் 5/2/2022 அன்று நடைபெற்ற வேட்பு மனுக்கள் ஆய்வில் 25 வேட்பு மனுக்கள் தகுதியற்றவை என தள்ளுபடி செய்யப்பட்டு 1069 வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டன. இதனைத் தொடர்ந்து வேட்பு மனுக்களை திரும்ப பெறுவதற்கான கடைசி நாளான இன்று 7/2/2022 தருமபுரி நகராட்சியில் மொத்தம் உள்ள 33 வார்டுகளில் 212 வேட்பு மனுக்களில் 36 வேட்பு மனுக்கள் திரும்ப பெற்றுக்கொள்ளப்பட்டு 176 வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். மேலும் பேரூராட்சிகளை பொறுத்தமட்டில் 10 பேரூராட்சிகளிலும் மொத்தம் உள்ள 159 வார்டுகளில் 230 வேட்பு மனுக்கள் திரும்ப பெற்றுக்கொள்ளப்பட்டும் 2 வேட்பாளர்கள் போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டும் 625 வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். தருமபுரி மாவட்டத்தில் தருமபுரி நகராட்சி மற்றும் 10 பேரூராட்சிகளுக்கான சாதாரண தேர்தலில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மொத்த 1069 வேட்பு மனு தாக்கலில் வேட்பு மனுக்கள் திரும்ப பெறுவதற்கான கடைசி நாளான இன்றைய தினம் 266 வேட்பு மனுக்கள் திரும்ப பெற்றுக்கொள்ளப்பட்டும் 2 வேட்பாளர்கள் போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டும் 801 வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். தருமபுரி மாவட்டத்தில் நடைபெறவுள்ள நகர்ப்புற உள்ளாட்சி சாதாரண தேர்தலில் தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு பேரூராட்சியில் வார்டு எண் 5 போட்டியிட வேட்புமனு தாக்கல் செய்திருந்த திருமதி வி. ஹாஷினா திமுக அவர்களும், வார்டு எண் 11 போட்டியிட வேட்புமனு தாக்கல் செய்திருந்த திருமதி எம். ஆயிஷா சுயேட்சை அவர்களும் ஆகிய இருவரும் போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். இவ்வாறு மாவட்ட தேர்தல் அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி திவ்யதர்ஷினி அவர்கள் தெரிவித்துள்ளார்.